ஹாய் மக்களே, நான் உங்கள் காதர் பாய். நீங்கள் பார்த்துருக்கீங்க டெக் ஏரியா தமிழ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த மேலே இருக்கிற சீலிங் ஃபேன் தான், நல்லா ஓடிட்டுருக்க சீலிங் ஃபேன் தான். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். நல்லா ஓடிட்டுருக்க இந்த சீலிங் ஃபேன் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக BLDC ஃபேனாக மாற்ற போகிறோம். BLDC ஃபேனாக மாற்றுறதுல என்னென்ன சிக்கல் இருக்குது, இது நம்மளால் மாற்ற முடியுதா, மாற்றினதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு இந்த ஒயரெல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போதைக்கு இந்த ஃபேன் எவ்வளோ வாட்ஸ் எடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த சுவிட்ச் போர்டு நம்ம கழட்டிக்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா, நான் ஒரு எலக்ட்ரிஷியன் அண்ட் ப்ளம்பர். அதனால் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போர்டு கழட்டுறது மாட்டுறது இந்த மாதிரி வேலைகள் எனக்கு தெரியும். அப்படிங்கிறனால நான் வந்து கொஞ்சம் சிம்பிளாக கையை வைக்கிறேன் போர்டில். உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க் தெரியல அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு நீங்கள் இந்த மாதிரி போர்டெல்லாம் கழட்டுங்க. தேவையில்லாமல் எதுவும் கையை வச்சு ஒயர் ஷாக் அடித்து எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க, பார்த்துக்குங்க. இதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, முன்னாடியே சொல்லிக்கிறேன். எனக்கு எலக்ட்ரிக்கல் தெரியுங்கிறதுனால நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து நானே காட்டுறேன். இது போர்டை கழட்டுறது மாட்டுறது எல்லாமே. இது வந்து நம்ம ரெடி பண்ண எக்ஸ்டென்ஷன் பாக்ஸு. இந்த எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் வந்து சாதாரண எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜி மீட்டரை செட் பண்ணியிருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா வோல்டேஜ், ஆம்பியரு, வாட்ஸு, ஹெர்ட்ஸு, பவர் ஃபேக்டர், அப்புறம் பார்த்திங்கன்னா கிலோ வாட் ஹவர் எல்லாமே இந்த மீட்டரில் பார்த்துக்கலாம். இது நம்ம ரெடி பண்ணது தான். இப்போது இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, இந்த ஃபேன் வந்து எத்தனை வாட்ஸ் எடுக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். நார்மலாக பார்த்திங்கன்னா சீலிங் ஃபேன் வந்து 100 வாட்ஸ் வரைக்கும் எடுக்கும். நம்மளோட ஃபேன் வந்து எத்தனை வாட்ஸ் எடுக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலேட்டருக்கு போகிற சப்ளை வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச்லேருந்து ரெகுலேட்டருக்கு ஒரு ஒயர் போகும். ரெகுலேட்டரில் 2 ஒயர் இருக்கும். ஒன்று வந்து ஃபேன்லேருந்து டேரெக்டாக வந்து அந்த பாயிண்டில் சேரும் ரெகுலேட்டரில் இன்னும் ஒயர்னு பார்த்திங்கன்னா இந்த சுவிட்ச் போர்டில் வந்து சுவிட்சோடு சேர்ந்துருக்கும். அதை நம்ம கழட்டி நம்மளோட எனர்ஜி மீட்டரில் போட்டு இது எவ்வளோ வாட்ஸ் எடுக்கு அப்படிங்கிறதே பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 42 வாட்ஸ் கிட்டே எடுக்குது. வோல்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ லோ வோல்டேஜ் தான் வந்துட்டுருக்கு. 185 இந்த ரேஞ்சில் தான் வருது. அதே மாதிரி ஆம்ப்ஸ் பார்த்திங்கன்னா 0.23 ஆம்ப்ஸ் மட்டும்தான் எடுக்குது. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ் ஒரு வேளை கம்மியாக காமிக்கலாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணுறேன். 0 வாட்ஸு. இப்போ ரெகுலேட்டர் ஆன் பண்ண 42 வாட்ஸ் எடுத்துகிட்ருக்கு. திரும்ப சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிக்கலாம். ரெகுலேட்டரை வந்து நம்ம எனர்ஜி மீட்டர்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ போர்டு எல்லாமே கழட்டிட்டு நம்ம அந்த ஃபேனை கழட்ட போகிறோம். ஃபேனை கழட்டுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யாரும் இந்த போர்டில் கை வச்சிடக்கூடாது. நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி பார்க்காம வந்து கை வச்சிட்டாங்கன்னா ஷாக் அடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த போர்டை ஃபஸ்ட் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேனை தான் கழட்ட போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டூல் போட்டு மேலே ஏறிக்கிறேன். மேலே ஏறிட்டு முதல்ல நம்ம பண்ண வேண்டிய வேலை என்னென்னு பார்த்திங்கன்னா, அதில் வந்து மெயின்ஸ் ஒயர் 2 ஒயர் வரும். ஒரு ஃபேஸு, ஒரு நியூட்ரல். சுவிட்ச் போட்டால் தான் சப்ளை வரும். நம்ம சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டோம். சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இந்த ஒயர் வந்து கழட்ட போகிறோம். கழட்டிடுவோம். கழட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு போல்டு நட் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஃபேன் வந்து அந்த இடத்துல மாட்டுறதுக்காக. இப்போ அந்த போல்டு நட் எல்லாமே கழட்டிக்கலாம். ஃபேன் அப்படியே கழட்டிட்டு பார்த்திங்கன்னா மேலே இந்த ஒயருக்கு வந்து நம்ம டேப் அடிச்சுக்கலாம். திரும்ப எதுவும் ஷார்ட் ஆகிடக்கூடாது. தெரியாமல் சுவிட்சை போட்டாங்கன்னா ஷார்ட் ஆக சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேனை கீழே இறக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லீஃபை கழட்டிக்கலாம். 3 லீஃபையும் கழட்டி நம்ம கலட்டினதோடு சேர்த்து அப்படியே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா 3 லீஃபையுமே கழட்டிட்டேன். கழட்டினா தான் நம்மளை வந்து BLDCயாக அது கன்வர்ஷன் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்கு தூசு படிஞ்சிருக்கு. லீஃபை வந்து ஊற வச்சாச்சு. ஊற வச்சா தான் இதில் உள்ள சில அழுக்குகள் வந்து போகும்.
டார்க்காக படிஞ்சிருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா தான் அது போகும். அதனால் இப்போ ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு நம்ம அந்த ஃபேன் கிட்ட வந்துடலாம். ஃபேன்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபேன் மண்டையிலையும் இவ்வளோ டஸ்ட் இருக்குது. சரி இதையும் ஒரு க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. க்ளீன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக 3 ஸ்க்ரூ இருக்கும் பாடியோடு சேர்ந்தது. அதை நம்ம கழட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கெப்பாசிட்டர் நம்ம ஸ்லோ ஸ்பீடாக ஓடுது அப்படிங்கிறதுக்காக அந்த கெப்பாசிட்டர் மாற்றோம்னா அதோட ஒயரிங் எல்லாமே கழட்டிக்கலாம். கழட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கெப்பாசிட்டர் லாக் ஆகிறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்டர் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே சேர்த்து கழட்டி வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துகிட்டு ஃபேனோட பாடியை கழட்ட போகிறோம். பார்த்திங்கன்னா 3 மெயின் ஸ்க்ரூ இருக்கும். அந்த 3 மெயின் ஸ்க்ரூவை நம்ம கழட்டியாச்சுன்னா நம்ம உள்ளே என்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், காமிக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா உள்ள காயில் சுற்றின இது இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா அவுட்டரில் ரோட்டர் இருக்கும். இந்த ரோட்டரை கழட்டிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா BLDCக்காக இதில் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் வாஷர் ஒன்று, அது போக ஃப்ளாட் வாஷர் ஒன்று இருக்குது. ஓகே, அது எல்லாம் அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். இந்த ரோட்டரை கழட்டுறதுக்கு என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா மேலேருந்து ஜென்ட்லி லேசாக 2 தட்டு தட்டணும். இதுக்காகவே சுத்தியில் வச்சுருக்குறாங்க. அந்த மாதிரி சுத்தியில் வச்சு தட்டலாம். இப்போ இல்லை அப்படிங்கிறனால நம்ம கட்டிங் பேர் வச்சு தட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிங் பேர் வச்சு லேசாக தட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காயில் சுற்றின இடம் வந்து கையில் வந்துருச்சு. இது வந்து ஓரமாக வச்சிடலாம். இது நம்மளுக்கு இன்னும் தேவைப்படாது. வேறு ஏதாவது ஃபேன் சும்மா இருந்தால் இது ரோட்டர் அப்படி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரோட்டரை தான் கழட்டணும். ரவுண்டாக உள்ளே இருக்குது பார்த்திங்களா, இந்த பாடியோடு சேர்ந்துருக்கு, அதை கழட்டணும். இதை தட்டி பார்க்கலாம் கலர் தான்னு. தட்டி பார்த்தேன், கலரில் ஏன்னு பார்த்தீங்கன்னா அது பாடியோடு சேர்த்து ஏதோ பண்ணியிருக்கிறாங்க வித்தியாசமாக. கேஸ்டிங் ஏதோ பண்ண மாதிரி தோணுது. எவ்வளோ தட்டி பார்த்தா கரெக்டாக முடியல. பார்த்திங்கன்னா அந்த இடத்துல என்னமோ பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இதை வந்து பண்ண முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது. இந்த ஃபேன் அப்படியே கழட்டின மாதிரியே திரும்ப அதே மாதிரி மாட்டி நம்ம வேறு இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். ஓரமாக வச்சிடும் இந்த ஃபேனை. இது இனிமேல் யூஸ் இல்லை. சரி, கழட்டுற மாதிரியே பார்த்தீங்கன்னா இதில் திரும்பவும் இந்த காயில் சுற்றின இடம் எல்லாமே பார்த்து இந்த பாடி பார்ட்ஸ் எல்லாமே போட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு தடவை சுற்றி பார்த்துக்கலாம். நம்ம பழைய மாதிரி சுற்றுதா இல்லை உள்ளே வேறு எதுவும் பிரச்சனை இருக்கான்னு பார்த்துக்கலாம். இல்லை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம கழட்டின மாதிரி அப்படியே தான் இருக்குது. திரும்ப பார்த்திங்கன்னா இது ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம் வரும் தெரிஞ்சு தான் நம்ம பார்த்திங்கன்னா பழைய கடையில் ஒரு ஃபேன் மண்டை இதுக்காகவே எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ அது செட் ஆகுதா அப்படின்னு பார்க்கலாம். இதான் அது பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா BLDC கன்வர்ஷன் கிட்டு. இந்த கிட்டு வந்து பார்த்திங்கன்னா 1700 சம்திங் வருது. இப்போ இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத. இது எனக்கு பார்த்திங்கன்னா யூடியூப்பில் ஒரு பிரதர் தான் வீடியோ போட்டிருந்தார், அவர்கிட்ட தான் வாங்கியிருக்கிறேன். இதுதான் அந்த காயில், அப்புறம் ரோட்டரு, அது போக அதில் பார்த்திங்கன்னா ஒரு ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து RF ரிமோட் கண்ட்ரோலு, IR ரிமோட் கண்ட்ரோலில். நம்ம டிவிலாம் IR ரிமோட் கண்ட்ரோல் யூஸ் பண்ணுவோம். டிவியை பார்த்து ஆன் பண்ணுற மாதிரி டிவிக்கு நேராக வச்சு யூஸ் பண்ணால் தான் யூஸ் ஆகும். இந்த ரிமோட் கண்ட்ரோல் வந்து அப்படி இல்லை. நம்ம எந்த டைரெக்ஷனில் வச்சு ரிமோட் ப்ரெஸ் பண்ணாலுமே இந்த ரிமோட் ஒர்க் ஆகும். இது பார்த்திங்கன்னா BLDC கன்வர்ஷன் கிட்டில் வந்த PCB போர்டு. இப்போ காமிச்சது பார்த்திங்கன்னா DC சப்ளை. என்னுடைய இடது கை பக்கம் இருக்குது பார்த்திங்கன்னா AC சப்ளை, வலது கை பக்கத்தில் இருக்குது பார்த்திங்கன்னா DC சப்ளை. ஆல்ரெடி ஓட்டப்பட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன், மாட்டுறதுக்கு ரெடியாக. சரி, இப்போ இதுக்கு ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து ஃபேனை செட் பண்ணலாம். காயில் அப்புறம் ரோட்டரை செட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா பக்காவாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லை, நம்ம சின்னதாக ஒரே ஒரு வேலை தான் பண்ண வேண்டியது இருக்குது. அது என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம பாடிக்கு சேர்கிற மாதிரி அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த வெள்ளை கலரில் தெரியுது பார்த்திங்கன்னா மேக்னெட்டிக் ரோட்டர், பெர்மனெண்ட் மேக்னெட். அது வந்து கொஞ்சம் கட் பண்ணி நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம
செட் பண்ண வேண்டியது தான். இப்போ வச்சு பார்க்குறேன். ஓகே தான். நான் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன் பார்த்து எல்லாமே. வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், எடுக்க முடியல. இது செட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காயில் இருக்குல்ல, அந்த காயில் வந்து நம்ம உள்ளே தள்ளுறதுக்கு முன்னாடி ஒயரை வந்து இந்த சென்டரில் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைனா ஒயர் எதாவது கட் ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி சென்டரில் வந்தோடனே பார்த்திங்கன்னா ஃபேனோட டாப் சைடில் வச்சு இப்படி தள்ளிங்கன்னா உள்ளே போய் லாக் ஆகிரும். லாக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காயிலில் நம்ம லேசாக இப்படி தட்டணும். நம்மகிட்ட சுத்தியில் வந்து இதுக்குள்ளே சுத்தியில் இல்லை, அதனால் லைட் பவரில் இருக்கிற என்னோடய கட்டிங் பிளேயரை யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தட்டினோன்னு பார்த்திங்கன்னா உள்ளே போய் முட்டிடும். அதுக்கப்புறம் கீழே இறங்காது. அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரோட்டர் தான் செட் பண்ணணும். ரோட்டர் செட் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா சுற்றியை வச்சு பார்த்துட்டு இந்த காயில் ஃப்ரீயாக சுற்றுறான்னு பார்க்கணும். காயில் ஃப்ரீயாக சுற்றலை அப்படின்னா அதுக்காக ஒரு டெக்னிக் இருக்குது. அது என்னன்னு பார்த்திங்கன்னா, நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு அட்டை பாக்ஸ் கொடுப்பாங்க. அந்த அட்டை பாக்ஸை வந்து பீஸ் எடுத்து அதில் ஒரு 8 to 10 பீஸ் வெட்டிக்கலாம். இப்போ இந்த பீஸ் எதுக்காக வெட்டுறேன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட் பண்ணிவிட்டு காயிலுக்கும் மேக்னெட்டு பெர்மனண்ட் மேக்னெட்டுக்கும் நடுவில் இந்த மாதிரி வைக்கணும். ஆப்போசிட்டில் எல்லா பக்கமும் வச்சுட்டு வந்தீங்கன்னா மோட்டரும் காயிலும் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும், சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சைடு பிடிச்சி ஓடிச்சுன்னா பார்த்தீங்கன்னா மோட்ரு தேயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உள்ள காயில் இல்லைனா மேக்னெட் ஏதாவது ஒரு பக்கம் தேஞ்சு ஓடிச்சுன்னா மொத்த சர்க்கியூட்டும் பர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சு ஆப்போசிட்டில் ஒவ்வொரு பக்கம் வச்சு இந்த 10 பீஸையும் வச்சு விட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா அட்டை தான், வெறும் அட்டை தான். கொஞ்சம் அந்த பக்கம் ஷேக் ஆக தான் செய்யும். அதை நம்ம தான் ப்ராப்பராக அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா சுற்றி எல்லா பக்கமும் வச்சாச்சு. இப்போ அந்த ரோட்டர் மேக்னெட் இருக்குது பார்த்திங்கன்னா பெர்மனண்ட் மேக்னெட்டு, அதை வந்து நம்ம வந்து க்ளூ போட்டு லாக் பண்ணணும் சுற்றாத அளவுக்கு. இன்னும் பார்த்திங்கன்னா சுற்ற தான் செய்யுது. கண்டிப்பாக ஃபேவிக்விக் எதாவது போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளூகன் யூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 3 அட்டை மிச்சம் இருக்குது, அதையும் நம்ம யூஸ் பண்ணிடுவோம். இப்போ ஃபெவிக்விக் எடுத்து பார்த்திங்கன்னா இதில் 6 பக்கம் கட்டிங் இருக்கும். அந்த 6 கட்டிங்கையும் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு சொட்டு லைட்டாக ஊற்றிக்கலாம். ஃபெவிக்விக் ஊற்றி கொஞ்சம் பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம க்ளூகன் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுதான் கொஞ்சம் ஹெவியாக ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா 2 பார்ட்டாக வரப்போகுது. எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தான வீடியோ. நான் வந்து 2ஆக கட் பண்ணி தான் போட்டுக்கிறேன். ஒரு தடவை பாட்டம் கவரையும் வச்சு பார்க்கலாம். ஓகே தான், எந்த உள்ளே பிடிக்கிற மாதிரி எதுவுமே தெரில. பாட்டம் கவரை இப்போ சும்மா வச்சு பார்த்தோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், சரி ஏதாவது இடைஞ்சலாக இருக்குமா, உள்ளே எதுவும் தட்டுதா அப்படின்னு பார்த்தேன். ஒன்றுமே இல்லை, கிளியராக இருக்குது. க்ளூகன் வந்து ஹீட் பண்ண ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி ஃபெவிக்விக் வந்து 6 பக்கம் அப்ளை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் இதுவும் வந்து 6 பக்கம் பார்த்து நம்ம கரெக்டாக க்ளூகனை ஊற்றிக்கலாம். 1 2
எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத காமிக்கிறேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் நல்லா க்ளூ கன்னை வச்சு அது நிறைய ஊற்றிக்கலாம் க்ளூவை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கிறோங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது, அதனால தான் இதை யூஸ் பண்ணுறேன். ஆறு பக்கமும் ஊற்றிக்கலாம். இந்த க்ளூ வைக்கிறது தான் ஒரு பெரிய விஷயமே. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மேக்னெட் ரோட்டரை வந்து சுற்ற விடாது. கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணியே ஆகணும். இல்லைனா பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி ஒன்று காயில் எரிஞ்சிரும். எதனால் எரியும் பார்த்தீங்கன்னா மேக்னெட் வந்து பிடிச்சி லாக் பண்ணிருச்சு அப்படின்னா மோட்டரை சுற்ற விடாது. தேவையில்லாத பவர் திரும்ப இன்புட்டாக வந்துட்டு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னாகும், பர்ன் ஆயிரும் காயில். அதனால் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் இதை பண்ணியே ஆகணும். ஓகே, க்ளூகன் வச்சாச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. க்ளூகனை ஓரமாக வச்சிடலாம். பார்த்திங்கன்னா எக்ஸஸாக நம்ம சில இடத்துல ஊற்றிருப்போம் க்ளூவை, அதை வந்து கொஞ்சம் கையை வச்சு நம்மளே எடுத்துக்கலாம். இல்லைனா கத்தி வச்சு சுரண்டனா கூட சுரண்டு விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கையை வச்சே எடுத்துடுறேன். எதனால் இப்போ கையை வச்சு இப்போ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டம் கவர் வந்து திரும்ப போடும்போது இடிச்சிட்ருக்கும். லாக் ஆகாமல் பார்த்திங்கன்னா அந்த ரோட்டரை வந்து நம்மளுக்கு வந்து தள்ளி விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம ஒட்டினதே வேஸ்ட் ஆகிரும், திரும்ப எங்கேயாவது போய் பிடிச்சிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முன்னாடியே அந்த இதெல்லாம் கிளியர் பண்ணி அந்த பாட்டம் சேர்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சிடணும். ஓகே, ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பேப்பர் அந்த அட்டை வச்சோம் பார்த்திங்கன்னா அந்த அட்டை எல்லாமே எடுத்துடலாம் வெளியே. நல்லா காஞ்சதுக்கப்புறம் கையை வச்சு பார்த்தேன், எல்லா பக்கமே நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த வச்ச அட்டையை அப்படியே ரிமூவ் பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும், பார்த்திங்கன்னா அந்த மேக்னெட் வந்து டச் ஆகாமல் இந்த காயில் வந்து ஃப்ரீயாகவே சுற்றுது. உங்களுக்கு பாருங்கள், நல்லா ஃப்ரீயாக சுற்றிடுச்சு. ஓகே, நம்மளுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் அந்த கவரை போட்டு லாக் பண்ணிட வேண்டியதான். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஸ்ப்ரிங் வாஷர் கொடுத்துருக்காங்க. அதை போட்டுட்டு அந்த பாட்டம் கவரையும் போட்டு அப்படியே வச்சு லாக் பண்ணிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்மளால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. அதனால் பார்த்திங்கன்னா பார்ட் 2 நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் போர்டு எப்படி கனெக்ஷன் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் என்ன சக்ஸஸ் இருக்குது, இதில் என்ன ஃபால்ட்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியும். இந்த பாடிக்கு ஒரு 3 ஸ்க்ரூ போட்டு நம்ம லாக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பார்ட் 2 கண்டிப்பாக பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். நீங்கள் புதுசாக வந்து சப்ஸ்கிரைபர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பார்ட் 2ஓட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இல்லைனா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுக்குறேன். ஒரு தடவை சுற்றி பார்த்துக்கலாம், நல்லாவே சுற்றுது. ஓகே, இப்போ வந்து ஃபுல்லாக டைட் பண்ணிட வேண்டியதான். சுற்றி பார்க்காம நீங்கள் டைட் பண்ணாதீங்க. உள்ளே எதாவது பிடிச்சிருந்துச்சின்னா அப்புறம் மோட்ரு வந்து சுற்றாது, உள்ள காயில் இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே சுற்றிலாம் பார்த்துக்கோங்க. இப்போ டைட் பண்ணதுக்கப்புறம் சுற்றலை அப்படின்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ ஃப்ரீயாக சுற்றுன்னு நீங்களே பாருங்கள்.